சிம்பிளான சுவையான சிக்கன் கிரேவி பார்க்க போகிறோம். இது உங்கள் தமிழ் ஃபுட் யூடியூப் சேனல். ஒரு நல்ல காஞ்ச கடாயில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சோன்னா ஒரு பட்டை, ஒரு வெஞ்சலை, 2 அன்னாசிப்பு, 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமாட்டி ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து 100 சின்ன வெங்காயத்தை எடுத்து மிக்சியில் அரைச்சி இதோட சேர்த்து அந்த சின்ன வெங்காயத்தோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்குறோம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் சேர்த்து அதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்ச 1/2 கிலோ சிக்கனை ஒன்றொன்னா சேர்த்து சிக்கனோட பச்சை வாடை போகிற வரைக்கும் கரண்டி வச்சு நல்லா கிண்டுறோம். அதுக்கப்புறம் தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்து அதுக்கப்புறம் 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து அதோட 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூளையும் சேர்த்து சிக்கனோட நல்லா சேர்த்து கிண்டுறோம். அதுக்கப்புறம் 2 தக்காளியை மிக்சியில் அரைச்சி சேர்த்து அதையும் நல்லா கிண்டுறோம். அப்போ தான் அந்த கிரேவி தன்மை வரும். உரப்புக்கு ஏற்றவாறு மிளகுத்தூளை கொஞ்சோண்டு சேர்த்து அதையும் நல்லா கிண்டுறோம். அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு கைப்பிடி கொத்தமல்லியை தூவிடுறோம். ஃபைனலாக சிக்கன் கிரேவி ரெடி ஆச்சு. வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி குக்கிங் வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.